ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தாங்க. அதாவது இன்னும் ஒரு நாளில் விநாயகர் சதுர்த்தி வரப்போகுதுங்க. இப்போ அதுக்காக நான் வந்து வெள்ளை கொலக்கட்டையும் கார கொலக்கட்டையும் பண்ணியிருக்கிறேங்க. அதாவது பிடி கொலக்கட்டை ஒன்றா பிடி கொலக்கட்டை பண்ணுவாங்க, மோதகம் பண்ணுவாங்க, அதாவது பூர்ணம் வச்சு பண்ணுவாங்க. நான் அதுக்காக இப்போ பிடி கொலக்கட்டைக்காக அரிசி வந்து ஊற வச்சு ஆட்டிட்டேங்க. இப்போ ஒன்று வந்து கார கொலக்கட்டைக்கும் இன்னொன்று வந்து நான் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன் ஆட்டின மாவுலையே. இப்போ அந்த கார கொலக்கட்டைக்கு வந்து நான் ஆட்டி தனியாக பச்சை மிளகாயும் உப்பும் போட்டு ஆட்டி எடுத்துட்டேங்க. எப்பயுமே நான் ஆட்டி தான் எடுப்பேன். இப்போ அதுக்காக ஒரு கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிக்கிறேன். இப்போ இது ஒரு பாதி அளவு நம்மளுக்கு அந்த வெங்காயம் வெந்ததுன்னா போதும். நம்ம ஆட்டி வச்ச அரிசியை நல்லா அதில் ஊற்றி நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கிளறணும். ஏன்னா கைவிட்டோம்னா நம்மளுக்கு அடிப்பாக வந்து அப்படியே பிடிச்சிக்கும். மெயினாக வந்து நல்லா ஹெவியாக இருக்கிற கடாயாக அந்த பாட்டம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கணும். அந்த மாதிரி கடாய் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கிளறப்ப கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், அடியும் பிடிக்காது. இதே லேசாக வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டேன், நல்லா கிளறிக்கலாம். ஒரு முக்கால் பதம் வந்த உடனே தேங்காய் கொஞ்சம் துருவல் சேர்த்திக்கலாங்க. அந்த தேங்காய் துருவல் எதனால் சேர்த்தோம்னா நம்மளுக்கு அந்த பிடி கொலக்கட்டை வந்து காஞ்சி போகாமல் இருக்கும், நம்ம எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும். அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு கை ஃபுல்லாக வந்து தேங்காய் துருவலை சேர்த்திக்கிறேங்க. அதோடைய கொத்தமல்லி தலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். நல்லா வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. நம்மளுக்கு கைக்கு ஒட்டாத பதத்துக்கு வரணும், அதுதான் மெயின். இப்போ நல்லா கிளறி அதை வந்து ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டு நம்ம எப்பயுமே நம்ம கொலக்கட்டை எப்படி கையில் பிடிப்போமோ அந்த மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். ஒரு ஈஸியான மெத்தட் தான். இப்போ நிறைய இடத்துல கிடைக்குதுங்க, எல்லா விதமான அரிசியிலையும் கிடைக்குது. இப்போ நான் வந்து போட்டிருக்கிறது ஆர்டினரி வீட்டில் இருக்கிற அரிசி தான். இப்போ இதே வந்து அதாவது கம்பு, தெனை, அந்த மாதிரி வரகு, இந்த மாதிரிலாம் கூட அதில் கூட இந்த மாதிரி பிடி கொலக்கட்டை பண்ணுறாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டு நம்ம பிடி கொலக்கட்டை பிடிச்சி கையில் பிடிச்சி அப்படியே ஒரு ஸ்டீமரில் வச்சு வேக வைக்க வேண்டியதாங்க. இப்போ ஸ்டீமர் தட்டி எடுத்துட்டேன். இட்லி பாத்திரம் வந்து நான் வச்சுட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு இது வந்து ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லாமே பிடிச்சி வச்சுக்கலாங்க. சூப்பரான ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு கார கொலக்கட்டை ரெடிங்க. இப்போ இதே மாவில் நான் பாதி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வெல்லமும் நான் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ அதுலேயே வந்து நான் இனிப்பு கொலக்கட்டையும் பண்ண போகிறேங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து போட்டு இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் இனிப்பு கொலக்கட்டைக்கு வந்து தனியாக நான் எப்பயுமே வெல்லத்தோடு தான் போட்டு ஆட்டுவேன். இன்றைக்கி வெல்லம் வந்து நான் கொஞ்சம் இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அது ரெண்டையுமே, அந்த வெல்லமும் அந்த அரிசியும் எல்லாமே அந்த ஒன்றா போட்டு இப்போ கிளறிட்டு இருக்கிறேங்க. இப்போ இதுக்கு ஏலக்காயெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஆனால் தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி போடுவேன். அது வந்து இப்போ வந்து பாதி வந்து நான் வெறுமனே செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா பாதியில் தான் நான் வந்து அந்த தேங்காயை கட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும்தான் அந்த தேங்காய் போட்டால் பிடிக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அதனால் நான் அதை வந்து தனியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டே வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டே கூட நம்ம போட்டு கிளறிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அதை விட்ட தண்ணி மாதிரி வந்தது பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இதுவுமே நல்லா கைக்கு ஒட்டாத பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டதுக்கப்புறமா நல்லா கையில் பிடிச்சி அதே மாதிரி ஸ்டீமரில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். இப்போ அவ்வளோதாங்க, பாருங்கள், நல்லா ஒட்டாத பதத்துக்கு வந்துருச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் பிடிச்சிடலாங்க. இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம அந்த பவுடர்லாம் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி அரிசி ஆட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் பல் பாதிக்கு வந்து போடாமல் பாதிக்கு வந்து போட்டு நல்லா கிளறி அதையும் பிடிச்சி நம்ம ஸ்டீமரில் வச்சிடலாங்க. ரொம்பவுமே ஈஸியான ஒரு கொலக்கட்டை மெத்தடு. அவ்வளோதாங்க, ஸ்டீமரில் வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் நம்மளுக்கு டக்குன்னு ஆயிரும். இன்றைக்கி 2 வித கொலக்கட்டை பார்த்தாச்சுங்க. அதாவது கார கொலக்கட்டையும் இனிப்பு கொலக்கட்டை.